வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் நைஸாக அரைச்சிக்கணும். மிக்சியில் தாளிக்கிறதுக்கு வெங்காய பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டு அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா பொரிக்கவும், கோல்டு கலரில் பொரிக்கவும், நன்றாக வதக்கவும். அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கணும். அத்தை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், மஞ்சாத்தூள், மட்டன் மசாலா, தேவையான பொருட்கள். அதில் நீங்கள் அந்த பிதுக்கு பருப்பை அதில் போட்டுக்கோங்க. போட்டு அந்த இஞ்சி பூண்டே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதிலே கிழங்க போட்டுடணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிலே கத்திரிக்காய் போட்டு அதில் நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்ச நேரம் வதக்கணும். அதில் நல்லா வதக்குங்க கொஞ்ச நேரம். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கினே இருங்க. அதில் இந்த மிளகா மசாலாலாம் சொன்னேன்னா அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க ஒரு 5 நிமிஷம். நல்லா அதில் காரம் உகுரம் எல்லாம் பிடிக்கட்டும். அதில் தேவையான உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா தேங்காய், தக்காளி எல்லாம், அதெல்லாம் அதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே வரணும். அது வந்த பிறகு நம்ம அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த ஜாரில் அரைச்சி அதுலேயே ஊற்றிட்டு நல்லா கொதிக்கிட்டோங்க. இந்த எண்ணெய் கொஞ்சம் மேலே வரணும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அடி பிடிக்கக்கூடாது. நம்ம மிக்ஸ் பண்ணினே இருக்கணும். தேவையான தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் நல்லா மிக்ஸ் பண்ணினே இருங்க. கொத்தமல்லி போட்டுருங்க. அதில் கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 2 விசில் வந்தவனும் ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணுங்க. எல்லாம் டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், களிக்கு சாப்பிட்லாம், இல்லை தோசைக்கு கூட சாப்பிட்லாம். நீங்கள் அப்படியே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பேர் மொச்சக்காய் பிதுக்கு குழம்பு.